வணக்கம் நண்பா, நான் உங்கள் rx100. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதாவது பார்க்க போகிறோம்னா நம்மளோட rx135 பார்த்தீங்கன்னா பீட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து ஸ்லோ மோஷனில், அதாவது ஸ்லோ ஸ்பீடில் எப்படி சவுண்ட் வருது, ஸோ நல்லா இழுத்து போகும்போது எப்படி சவுண்ட் வருதை பற்றி நம்ம வீடியோ பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் நம்மளோட வண்டியில் பார்த்தீங்கன்னா இதான் காயின் சவுண்டு. ஸோ அந்தளவு காயின் சவுண்ட் வரும். பட் இதில் நம்ம வண்டியில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் நம்ம வண்டியில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கூட பியூராக காயின் சவுண்ட் வரும். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல உள்ள அந்த லெதர் ஹோஸ் வந்து நம்ம போயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த பெண்டே மாற்றுற மாதிரி வருது, சரிங்களா. ஸோ அதனால் அது வந்து நம்ம இதை ஃபுல்லாக வந்துட்டு நம்ம மாற்றிட்டோம்னா இன்னுமே காயின் சவுண்ட் வந்து சூப்பராக வரும். ஸோ வாங்க ஸ்பீடாக போகும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்லோ ஸ்பீடில் நம்ம வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வண்டியை ஸ்மூத்தாக ஃபஸ்ட்டு போகும், ஒரு பார்ட்டியில் போகும்போது எப்படி வருதுன்னு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹை ஸ்பீடில் போகும்போது எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்கள். நம்ம வண்டி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 90 ஒரு 100க்குள்ளே போகுங்க. ஸோ 100 ஸ்பீடு தான் ரீச் ஆகும். உங்களுக்கு ஏன் நான் சொல்கிறேன், என்னால் வந்து காட்ட முடியும். பார்த்தீங்கன்னா முள் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகி உடஞ்சிருக்கு. ஸோ நான் அதை இன்னும் மாற்றலை, சேஞ்ச் எதுவும் பண்ணலை. அதனால தான் அது வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்லலை. நான் ஆல்ரெடி ஒரு பைக்கில் பல்சரில் பார்த்தீங்கன்னா ரேஸ் விட்டு பார்த்தேன். ஸோ நம்ம வண்டியை பார்த்திங்கன்னா வந்து சரியில்லை. ஸோ இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் அதை விட ஸ்பீட் அதிகமாக தான் போகும்போது குறையாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலட்டு உங்களுக்கு பீட் எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரிலங்க. ஏன்னா இது ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் லூஸாக இருக்குது. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி, நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஹெல்மெட் வாங்கணும். ஸோ வாங்குவோம். இந்த பீட் உங்களுக்கு எப்படி கேட்குன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டியில் போயிட்டுருக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்லோவில், அதாவது ஸ்லோ மோஷனில் போகும்போது, ஸ்லோ ஸ்பீடில் போகும்போது எப்படி ஸ்பீடு வருது, அந்த வண்டியோட சவுண்டு கேட்குன்றதா உங்களுக்காக காட்டுறேன். ஸோ அப்புறம் கொஞ்சம் அடித்து ஓட்டி பார்க்கலாம். என்னங்க கரெக்டான காம்பினேஷனாக வந்து வண்டி பண்ணுறாங்க. ஸ்லோவாக ஸ்பீடாக போனால் எதுன்னு கதின்னு சொல்லி காட்டுறாரா. சும்மா பழக்குதுங்க, பிச்சு எடுக்குது சவுண்டு. எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க. ஸோ போதும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊர் வந்துருச்சு. ஸோ இங்கே நம்ம ஃபாஸ்ட்டாக ஓட்டுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். வண்டியோட ஸ்பீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100 and 110க்கு மேலே போகுங்க. உதறுன்னு உதறுதுங்க. வேலி ஆயிரம் போடுறீங்க. காற்று அடிக்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை. நாய்ஸ் ப்ராப்ளம் ஆகுதுங்க. யார் அதிகமாக அடிக்கும் போது இன்பில்ட் ஓட்டினாலும் நம்ம தான் தாங்க. அதோட ரேஸு
ரொம்ப சவுண்ட் எப்படி சொல்கிறதுங்க, ஒரு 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 45 50 அந்த 60 போகும்போது பார்த்தீங்கன்னா வண்டியோட சவுண்டு சுமார் ரகடாக இருக்குங்க. அதுவும் அந்த தேடிகர் 4th போய் டக்குன்னு தேடிகர் வாங்கிட்டு அப்படி ஏற்றுறோம் பாருங்க. அந்த டைம்லாம் வந்துட்டு வண்டி சவுண்டு சும்மா உண்மையாக சொல்லக்கூடாது, வேறு லெவலில் இருக்குது. பட் என்ன ஒன்று நமக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோடு சரியான ரோடு நமக்கு மாட்ட மாட்டேங்குதுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் என்ன பண்ணுறோன்னா மெயின் ரோட்டுக்கு ஏறுறோம், அதாவது ஹைவே பைபாஸ் எடுக்கிறோம். ஸோ வண்டியை ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணுறதுக்கப்புறம் வச்சு வாங்குறோங்க. எவ்வளோ இருக்க முடியுமோ அவ்வளோ இருக்கிறோம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நமக்குமே சேஃப்டி, வர்றவங்களுக்கும் சேஃப்டி, மற்றவங்களுக்கும் நம்மளால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ அதனால் அது மாதிரி ரோட்டில் மேக்ஸிமம் நல்லா ஒரு ஸ்பீடு போய் பார்க்கலாம். சரி, ஓகே நண்பா, உங்களுக்கு ஓரளவு இந்த வண்டியோட ஸ்பீடு சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்றபடி டிஸ்டர்பன்ஸ் எதாவது இருக்கா இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னா நானும் போட்டு பார்த்து லேப்டாப் போட்டு எடிட் பண்ணும்போது தான் தெரியும் எப்படி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, நான் அதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போட்டுறேன். சரி, ஓகே நண்பா, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RX ARUN. டாடா, பாபாய். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.